நம்ம ஷின்சோக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் செட் பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான். ஹாய் காய்ஸ், நான் உங்கள் சாக்லேட் ரைடர். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். எல்லோரும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. நம்ம ஷின்சோக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் செட் பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான். அது இதனால் வண்டிக்கு எந்த ப்ராப்ளமும் வராது, இன்ஜினுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. அது மட்டும் இல்லாமல் மைலேஜும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ராப் ஆகாது. சவுண்டும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக தான் வருது. நான் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவை மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் அப்கமிங்கில் வந்து வீடியோ வந்து நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி என்எஸ் பைக் யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்காங்களோ ஷேர் பண்ணி விடுங்க. சரி காய்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படிலாம் செட் பண்ணுறேன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், இதுக்கு வந்து நம்ம தேவைப்படுற பொருள் வந்து பார்த்திங்கன்னா 7up மெராண்டா அந்த மாதிரி நிறையா இருக்குது கடையில் டின்னு. இது வெறும் 35 ரூபா தான். இது வாங்கிங்க. இல்லை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் டேப்பு, அதுக்கப்புறம் ஒயிட் கலர் செலோ டேப்பு. பிளாக் டேப் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கலராக இருக்கும், பின்னாடி வச்சா கொஞ்சம் அசிங்கமாக தெரியும். அதனால் இதை கவர் பண்ணுறதுக்காக நான் பிளாக் டேப் யூஸ் பண்ணுறேன். இதை ஃபுல்லாக மறைச்சிக்குவேன். அதுக்கப்புறம் இது வந்து கீழே ஸ்டாண்டில் வச்சு சுற்றுறதுக்காக இந்த டேப்பு. அதுக்கப்புறம் கட்டிங் பிளேட் எடுத்துங்க. இது எதுக்குன்னா இந்த மாதிரி டின்னு பாட்டில் எடுத்து இதை வந்து கட் பண்ணுறதுக்காக. நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன். அந்த மாதிரி கட் பண்ணி நீட்டாக எடுத்துக்குங்க. காய்ஸ், அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி இப்படி ரெடி பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை கவர் பண்ணுறதுக்காக பிளாக் டேப் யூஸ் பண்ணி கவர் பண்ணிக்கங்க. கைஸ், அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிக்கங்க. அவ்வளோதான். இப்போ வாங்க நம்ம செட் பண்ணலாம். கீழே டின்னை வந்து பார்த்திங்கன்னா இப்படி கீழமாக வச்சிங்கன்னா கீழே தான் இருக்கும். இந்த சைலன்சர் இந்த ஓட்டை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே இருக்குது. அதனால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு கல் ஏதாவது யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு கரெக்டாக அதுக்கு நேராக வச்சிங்கன்னா தான் சவுண்டு, அந்த எஃபெக்ட் வந்து இந்த டின்னில் அடித்தா தான் சவுண்டு வரும். அதுக்காக உங்களுக்கு எதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ ஏதாவது வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது கல்லை வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு டேப் போட்டு சுற்றிடுங்க. இந்த அளவுக்கு ஆடாத மாதிரி நல்லா வச்சு டேப் போட்டு சுற்றி நல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நல்லா கரெக்டாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ கரெக்டாக அந்த சைலன்சருக்கு நேராக இருக்குது. கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கரெக்டாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் டேப் சுற்ற ஆரம்பிச்சிருங்க. அழுத்து. காய்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடியும் கொஞ்சம் டேப் போட்டு சுற்றிங்க. அப்படின்னா தான் ஆடாமல் இருக்கும். காய்ஸ், அவ்வளோதான், செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து சவுண்டு மட்டும் பாருங்கள் எப்படி எஃபெக்ட் வருதுன்ட்டு.